வணக்கம். சுமார் 3 லட்சம் ரயில்வே பயனர்கள் ரத்து செய்த ரயில்வே டிக்கெட்டுக்கு 35 ரூபாய் திரும்ப பெற்றனர். இதற்காக ஒரு மனிதன் 5 ஆண்டு காலம் போராட்டம் செய்து அதில் வெற்றியும் கண்டுள்ளார். கோட்டாவைச் சேர்ந்த ஒருவர் ரயில்வே நிறுவனத்திலிருந்து தனது 35 ரூபாயை திரும்பப் பெறுவதற்காக தனது 5 ஆண்டு போராட்டத்தில் வெற்றி பெற்றுள்ளார். 2.98 லட்சம் IRCTC பயனர்களுக்கு ரூபாய் 2.43 கோடி பணத்தை திரும்பத்தர ரயில்வே நிர்வாகம் ஒப்புதல் அளித்துள்ளது என்று கோட்டாவைச் சேர்ந்த பொறியாளர் சுஜித் சுவாமி தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் அளித்த பதிலை மேற்கோள் காட்டி தெரிவித்தார். ஜிஎஸ்டி நடைமுறை அமலுக்கு வருவதற்கு முன்பு தனது பயணச்சீட்டை ரத்து செய்த போதிலும் சேவை வரியாக வசூலிக்கப்பட்ட 35 ரூபாயை திரும்பப் பெறுவதற்கான தனது போராட்டத்தில் கிட்டத்தட்ட 50 தகவல் அறியும் உரிமை விண்ணப்பங்களை தாக்கல் செய்ததாகவும் 4 அரசு துறைகளுக்கு கடிதங்களை அனுப்பியதாகவும் சுவாமி கூறினார். இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் டூரிசம் கார்ப்பரேஷன் தனது கேள்விக்கு அளித்த பதிலில் 2.98 லட்சம் பயனர்களில் பலர் டிக்கெட்டுகளை கேன்சல் செய்திருக்கலாம். ஒவ்வொரு டிக்கெட்டின் மீதும் 35 ரூபாயை திரும்பப் பெறுவார்கள். இதில் மொத்தம் ரூபாய் 2.43 கோடி ரூபாயை பெறுவார்கள் என கூறப்பட்டிருந்தது. இந்த பணத்தை திரும்பப் பெற பிரதமர், ரயில்வே அமைச்சர், மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர், ஜிஎஸ்டி கவுன்சில் மற்றும் நிதியமைச்சர் ஆகியோரை குறியிட்டு அவர் திரும்ப ட்விட்டர் சமூக வலைத்தளத்தில் ட்வீட் செய்ததாக கூறியிருக்கிறார். 30 வயதான பொறியாளர் புதிய ஜிஎஸ்டி வரி அமலுக்கு வந்த ஒரு நாளுக்குப் பிறகு ஜூலை 2ஆம் தேதி பயணத்தை மேற்கொள்வதற்காக, அதாவது ஏப்ரல் 2017 கோல்டன் டெம்பிள் மெயிலில் தனது நகரத்திலிருந்து புது தில்லிக்கு ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்தார். பிறகு அவர் தனது 765 ரூபாய் விலையிலான டிக்கெட்டை ரத்து செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் ரத்து செய்ததற்கு எதிராக ரூபாய் 65க்கு பதிலாக ரூபாய் 100 கழிப்புடன் 665 ரூபாயை திரும்பப் பெற்றார். சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி அமலுக்கு வருவதற்கு முன் டிக்கெட்டை ரத்து செய்திருந்தாலும் கூடுதல் தொகையான ரூபாய் 35 அவரிடம் சேவை வரியாக வசூலிக்கப்பட்டது என்றார். ரயில்வே மற்றும் நிதி அமைச்சகத்திற்கு கேள்விகளை அனுப்பி 35 ரூபாயை திரும்பப் பெறுவதற்கான போராட்டத்தை தொடங்கினார் சுவாமி. 35 ரூபாய் திருப்பித் தரப்படும் என்று சுவாமியின் கேள்விக்கு IRCTC தனது பதிலில் கூறியது. இருப்பினும் எனது வங்கிக் கணக்கில் மே 1, 2019 அன்று ரூபாய் 35 பெற்றேன் என்று சுவாமி கூறியிருக்கிறார். இந்த 35 ரூபாய் பெறுவதிலும் வரிபிடித்தம் செய்யப்பட்டதால் 2 ரூபாயை திரும்பப் பெறுவதற்காக சுவாமிகள் அடுத்த 3 ஆண்டுகளாக தனது போராட்டத்தை தொடர்ந்தார். அது இறுதியாக கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை பலனை தந்தது. அதே நாளில் IRCTCயிலிருந்து எனக்கு வங்கிக் கணக்கை சரிபார்க்க கோரிய 2 ரூபாய் பணத்தை திரும்பப் பெறுவது தொடர்பாக எனக்கு ஒரு மெயில் வந்தது என்று கூறியிருக்கிறார். அதன் பிறகு வந்த பதிலில் 2.98 லட்சம் பயனர்கள் ஒவ்வொரு டிக்கெட்டின் மீதும் ரூபாய் 35 வீதம் மொத்தம் ரூபாய் 2.43 கோடி தொகையை திரும்பப் பெறுவார்கள் என்று சுவாமி கூறினார். எனது 5 ஆண்டு போராட்டத்திற்காக ரூபாய் 100 சேர்த்து பிரதம மந்திரி கேஸ் நிதிக்கு ரூபாய் 535 நன்கொடையாக அளித்துள்ளேன் என்று சுவாமி கூறியிருக்கிறார். சுமார் 50 RTIகள் ரயில்வே, IRCTC, நிதி அமைச்சகம் மற்றும் சேவை வரித்துறைக்கு கடிதங்கள் மூலம் சண்டை மிகவும் நீண்டது. ஆனால் இறுதியில் என்னுடன் உள்ள அனைத்து பயனர்களும் 35 ரூபாய் திரும்பப் பெறுவார்கள் என்பதால் நான் திருப்தி அடைகிறேன் என்றார். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை பெற நமது சேனலை பின்தொடரவும்.